ஹலோ மிஸ், நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது ஏகே அரட்டைகள். ஸோ வந்து கோஸ்ட் டவுன் பார்ட் 2 வந்து எடிட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து மற்றவங்க தான் எடிட் பண்ணிருக்காங்க. ஸோ நான் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கேன். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி வந்து அமாங் அஸ் விளையாட போகிறோம். ஸோ வந்து இது ஒரு ஃபேக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது ஒரு ஃபேக் அமாங் அஸ் தான். ஸோ வந்து ப்ளே பண்ணலாம். இப்போ வந்து எனக்கு பழகிடுச்சு. ஸோ டக்கு டக்குன்னு ஜெயிப்பேன். ஸோ இதில் வந்து நான் தான் இம்போஸ்டர் எப்போவுமே. இப்போ வந்து அவனை கொல்லணும். அந்த பிங்கை கொல்லிட்டு போகணும். ஏய், கொன்னாச்சு. இப்போது நம்மள தான் ரிப்போர்ட் நல்ல வேலை ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து மற்றவங்களை கொல்ற வேலையை பார்ப்போம். கொலைகாரன் கவின் இப்போ கொண்டு நம்ம வந்து வின் பண்ணி போயிடுவோம் டக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து இதோ தெரியாமல் வச்சு கொல்லிட்டு ஓடிடும். போச்சு சார், நம்மள தான் இம்போஸ்டர்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து க்ரூமேட்ஸ் வின் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இம்போஸ்டர் நம்மளை அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஓடி போய் தப்பிச்சிடணும். இதோ இந்த ரூம்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம சேஃப். இப்போ நம்ம இவனை கொல்லக்கூடாது. ஏன்னா வந்து 2 பாடியை கொண்டுட்டோன்னா வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க ஈஸியாக. இப்போ ஆரஞ்சு வெளில தள்ளிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு ஈஸி ஆகிடுச்சு. இப்போ வந்து பிளாக்கு கொல்லணும். ஏன்னா பிளாக்கு தான் உள்ளே சுற்றிட்டுருக்கான். அதனால் மற்றவங்க வரமாட்டாங்க. இங்கே வரல மற்றவங்க வரமாட்டுறாங்க. இப்போ இவனை போட்டோன்னா ஈஸியாகிடும். சாவுடா. ஆமாம், இப்போ நம்ம வின் பண்ணி மேலே போயிட்டு அவனை கொண்டுடலாம். இப்போது இந்த டைமர் வேறு ஓடிட்டே இருக்கும். இந்த ரூம்குள்ளே ஏறாடே, எங்கடா போகிற? நம்ம ஜெயிச்சிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஸோ கோஸ்ட் டவுன் ட்ரெய்லர் வந்து கோஸ்ட் டவுன் பார்ட் 2 வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ அது எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் வேணும். ஃபஸ்ட்டு நாங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ தான் எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கோம். ஸோ கோஸ்ட் டவுன் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பாய்.